नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। वेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय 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 श्री श्री कृष्ण कृष्ण जय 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 नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय द्वैत चंद्रदय गौर भक्त वृंदा। ஜெய ஜெய ஸ்ரீ ஜெய். எல்லாரும் கொஞ்சம் மனசுல பண்ணுங்க. பிரேம மாதாஜி உண்டி கேட்கட்டும். அவங்க வாய்ஸ் கேட்கும். நம்ம சைலண்டா மனசுக்குள்ள பண்ணிக்கோங்க. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। சூப்பர் மாதாஜி. இதோட போறோம் இன்னைக்கு. நாளைக்கு வேற ஏதாவது நம்ம ஒரு இதுவா ஆரம்பிக்கலாம். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க மியூட்ல கேளுங்க. ஓகே எல்லாரும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. நாதியா உதயகிரி பூர்ண சந்திர கௌரஹரி கிருபா கரி ஹாயிலா உதய் சாரி நாதியா உதகரி பூர்ண சந்திர கௌரஹரி கிருபா கரி ஹாயிலா உதயா பாபா தாமா ஐசா நாஷா த்ரி கக जग तेरा उलासा जग बारी हरिदा वाणी हया। हरे कृष्ण। பிரபு மாதாஜி 98 மாதாஜி நீங்க மாத்தி படிச்சிருக்கீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 98 98 மாதாஜி. ஓ ஆதி லீலை போயிருக்கேன். சாரி 98 ஓகே. மத்திய லீலை போடணும்ல. ஒரே ஒரு செகண்ட். இல்ல மாதாஜி என்னடா ஒழுங்கா ஞாபகம் இருக்கேன்னு நினைச்சேன். ஏதாவது சொல்றேன் இருங்க. प्रभुर नृत्या देगी लोक हायला चमत्कार अन्य चाचुक जगन्नाथ तेरा आनंद अपरा। प्रभुरा नृत्य देखी लोके हैला चमत्कारा अन्या आचुक ஜகநாதேரா ஆனந்த ஆபரா. மொழிபெயர்ப்பு. சைத்தன்ய மகாபிரபுவின் நடனத்தைக் கண்டு அனைவரும் வியப்படைந்தனர். மேலும் பகவான் ஜெகநாதரும் கூட அவரை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே சூப்பர் சந்தோஷம் அடைஞ்சிட்டாரு. யாரோட சேர்ந்து அப்படின்னா ஜெகநாதரும் ரொம்ப சந்தோஷம் அடைந்தாரு. இவரோட எல்லாரோட சேர்த்து சைத்தன்யா மகாபிரபுவோட ஜெகநாதரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு அப்படின்னு சொல்லி. அப்பனா நம்ம பாவம் கிருஷ்ணருக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னு. ரத ஸ்திரா கைலாகே நா கரே கமனா அனிமிஷ நேத்ரிகாரே நிருத்ய தர்ஷனா. ரதஸ்திரிர கைலஹாக்கே நாகரே கமனா அனிமிஸ்ர நேத்ரிகரே நித்ய பரஷனா. ரதம் அப்படியே நகராமல் நின்று விட்டது. பகவான் ஜெகநாதர் இமைக்காத கண்களுடன் சைதன்ய மகாபிரபுவின் நடனத்தை பார்த்து கொண்டு நின்றார். ஹரே கிருஷ்ண மதர். நின்று போச்சு. மூவே ஆகல. ஏன்னா அவருக்கு அப்படி பிரமிச்சு போய் நின்றுட்டாரு ஜெகன்.
இப்போ வந்து சைத்தன்யாவும் அப்படியே மாறி போயிட்டாரு. அப்படியே அவரும் ஆடுறதுல இவங்க பாருங்க ஒருத்தர் எவ்வளவு அட்மையர் பண்றாங்க அப்படின்னு. சுபத்ரா பாலமேரு ஹிருதய உல்லாச நித்ய தேகி துவி ஜனா ராஷ்ரீ முகஸ்தே ஹசா. சுபத்ர பலராமரே ஹிருதயே உல்லாச நிர்த்ய தேகி துயி ஜனாரா ஸ்ரீமுகே தே ஹாசா. செல்வத் திருமகளான சுபத்திரையும் பகவான் பலராமரும் தங்களது இதயத்தினுள் பேரானந்தத்தையும் பரவசத்தையும் உணர்ந்தனர். உண்மையில் நடனத்தைக் கண்டு அவர்கள் புன்னகைப்பது போன்று காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்களால தாங்க முடியல. அவங்க முகத்துல இருக்கிற சிரிப்பு வெளியிலேயே தெரிஞ்சுச்சு. அந்த லெவலுக்கு இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் கிருஷ்ணரை பார்த்திருந்தா அவங்க ஸ்மைல் தெரியும். அதே மாதிரி மாயாப்பூர்ல வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா பஞ்ச தத்துவால, நீங்க கொஞ்ச நேரம் உத்து பாருங்க, சைத்தன்யாவும் ஸ்மைல் பண்ணுவாரு. ரொம்ப உத்து பாத்தீங்கன்னா நித்யானந்தாவும் ஸ்மைல் பண்ணுவாங்க. நாளைக்கு எப்பமாவது போட்டோ நீங்க பாருங்க, நல்லா உங்களுக்கு உன்னித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மைலிங்கா இருப்பாரு. அதே மாதிரி இங்க வந்து அவங்க ஸ்மைலே பண்றாங்க அப்படின்றத பாக்கலாம். உதண்ட நித்ய பிரபுர அத்புத விகார அஷ்ட சாத்விக பாவ உதய ஹய சமகாலா. பிரபுர அற்புத விகார அஷ்ட சாத்விக பாவ உதய ஹய சமகாலா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உயரே குதித்து ஆடிய போது தெய்வீக பரவசத்தின் 8 அற்புதமான விகாரங்களும் அவரது உடலில் காணப்பட்டன. இவ்வெல்லா அறிகுறிகளும் ஒரே நேரத்தில் எழுந்தன. ஹரே கிருஷ்ணன். அவங்க ஏறியது குடிறது 8 பயங்கர டிரான்ஸ்பார்மேஷன்ஸ் நடந்துச்சு. இந்த சிம்டம் எல்லாம் வந்து ரொம்ப கிளியராவே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த எக்ஸ்டெட்டிக் சிம்டம்ஸ் அப்படின்றது இது அர்த்தம். மாம்சவர்ண சமரோமா விருந்த பூலா கீதா ஷீமூலீரா விருக்ஷே ஏனா கண்டக வேஷ்டிதா. மம சவர்ண சமாரோமா விருந்தா புலகிதா சிமுலர பிரிச்சயனா கண்டகவிஸ்தா. மொழிபெயர்ப்பு. அவரது தோலில் வாத்துப்பருக்கள் வெடித்தன, அவரது உடலின் முடிகள் உதிர்ந்து நின்றன, அவரது உடல் சிமுலி பட்டு பருத்தி மரம் போல இருந்தது, அனைத்தும் முட்களால் மூடப்பட்டிருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கூஸ்பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம், அப்படியே புல்லரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இங்க சொல்றாங்க. அவ்வளோ வந்து சந்தோஷம் அப்படின்னு. இப்போ அழுறதுன்றது சோகத்தை குறிக்குமா, ஆனந்த கண்ணீர்ன்றதா சந்தோஷமா? இப்ப சந்தோஷத்துல அழுதா அதுக்கு அழுறதுன்னு சொல்ல மாட்டோமா தமிழ்ல? ஆமா மாதாஜி, சந்தோஷத்துல அழுதுனா வந்து அது ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம் மாதாஜி. அழுகனா நம்ம சோகத்துல அழுத தோண்டிதான் அழுக அப்படின்னு சொல்றது கரெக்டா? ஆமா மாதாஜி. ஓகே, இது வந்து ஆனந்தத்துல கண்ணீர் வருது மாதாஜி. ஓகே, எக்ஸ்டசி அதுதான். ஓகே, தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஏக ஏக தந்தேத்ரா கம்பதே ஹிதா லாகே பயா லோகே ஜானே தந்த சபா கிருஷ் ஷியா பதயா. ஏகே ஏகே தந்திரே கம்பா தேகி தேலா கே பாயா லோகே ஜானே தந்த ஜபா காஷிய படயா. உண்மையில் அவருடைய பற்கள் ஒன்றுடன் ஒன்று ஈடுபடுவதைக் கண்டு மக்கள் அச்சமுற்றனர். அவை கலன்று விழுந்து விழும் என்று கூட அவர்கள் நினைத்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பா ஆகுதா, ஐயோ ஊந்துடவே போகுதுடாப்பா அப்படின்ற மாதிரி அந்த இது கரகரன்னு சவுண்ட் வந்தா நம்ம கூட நம்ம நினைப்போம்ல, ரொம்ப யாராவது போயிட்டாங்கன்னா என்ன ஆகும், அச்சோ இவங்க இப்படி ஆறாங்களே ஏதாவது ஆயிடுமான்ற பயம் நம்மளுக்கு வரும்ல, அதே ஃபீலிங் அவங்களுக்கும் வருது அப்படின்னு. சர்வாக்னி பிரஷ்வேத சூதே தாத்தே ரக்தோகமா ஜஜகன ஜக ஜஜகக கதக கதவச்சனா. सर्वांगे पश्वेद गडे तादे रक्तोत्तम கத்கத வசன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உடல் முழுவதும் வியர்வை பெருக்கெடுத்து ஓடியது. வியர்வையோடு இணைந்து இரத்தமும் கசிந்தது. பரவசத்தால் தழுதழுத்த அவரது குரல் ஜஜஜ கக ஜஜஜ கக என்று சப்தம் எழுப்பியது. ரத்த வருமா வந்தது. அப்படியே பத்மா மாதாஜி அப்படியே இமிடேட் பண்றாங்க. ஆமா, ரத்தமே லிட்டரலா வருது. அந்த லெவலுக்கு அந்த பரவசர நிலையில போயிட்டாங்க அப்படின்னு. பேசிக்கலி சயின்டிபிக்கா சொல்லணும்னா கூட அந்த நர்வ்ஸே பர்ஸ்ட் ஆற மாதிரி அந்த லெவலுக்கு அவரு பரவச நிறைய அடையிறாரு அப்படின்னு. சோ இதுல வந்து நம்ம ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், போத் ஸ்பிரிச்சுவலி அண்ட் சயின்டிபிக்லி இந்த எக்ஸ்டெட்டிக் சிம்டம் வந்து
காமன் இல்லை. இப்ப நிறைய தடவை நம்ம சொல்றோம் இல்லையா, அப்ப வந்து இவங்க வந்து சாமி ஆடுறது உண்மையா பொய்யா அப்படின்னா அதுலயே 3-4 வெரைட்டி இருக்கு. இப்ப வந்து சைக்கலாஜிக்கலி, சயின்டிபிக்கலி, ஸ்பிரிச்சுவலி சைத்தன்யா மகாபிரபுக்கு ரீச் ஆனது இட்ஸ் வெரி வெரி எக்ஸ்டெசிக். இது வந்து நார்மலா வந்து வரவே வராது. இப்போ நீங்க சொல்லுங்க, ஆமா மாதாஜி அந்த கோயில்ல கூட அது வந்து ரொம்ப நர்வஸ் பிரேக் டவுன் சொல்லுவாங்க. பாசிட்டிவ்க்கும் நடக்கும், நெகட்டிவ்க்கும் நடக்கும். இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு அம்மாக்கு வந்து குழந்தை இறந்துச்சுன்ற நியூஸ் கேட்டீங்கன்னா அப்படியே பிரேக் டவுன் ஆகும். இல்ல எந்த பேட் நம்மளுக்கு கூட எல்லாருக்குமே ஆகும். ஒரு டக்குன்னு ஒரு பேட் நியூஸ் கேட்டோம்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு நம்மளுக்கு பிரேக் டவுன் ஆகும். நீங்க நோட்டீஸ் பண்ணுங்க. அப்ப வந்து நம்ம சொல்லுவோம் நம்மளுக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதே வந்து கோயில்ல கூட சில தடவை சிலருக்கு ஆகும், ரொம்ப இன்வால்வ் ஆனா. ஆனா அதை வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிட்டு சாமி ஏறுது அப்படின்னுவாங்க. சாமி ஏறாது, நம்ம லெவல் ஆஃப் இன்வால்வ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ரெண்டாவது என்னன்னா அவங்க வந்து டக்குன்னு வந்து குங்குமம் எல்லாம் வச்ச உடனே நார்மலுக்கு அப்படி வர முடியாது. இப்போ சைத்தன்யா மகாபிரபு எல்லாம் டக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபெயிண்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான், இல்லைன்னா நித்யானந்தா பிரபு பிடிக்கிறாரு, மத்தவங்க கலக்குறாங்க, அவர் நார்மலுக்கே வர முடியல பாருங்க. கொஞ்ச நேரம் அப்புறம் தான் வர முடியும், அப்படி டக்குன்னு மாற முடியாது. ரைட்டு, சினிமால காட்டுவாங்க, சில தடவை சிலர் பண்ணுவாங்க, இட்ஸ் நாட் பாசிபிள். அப்படியே வந்தாலும் நம்ம உடம்புல வந்து அப்படியே அடிச்சு போட்ட ஃபீலிங் இருக்கும். யூ வில் பி வெரி டயர்ட். நம்ம டக்குன்னு ஏன்னா ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் ஆகுது வச்சுக்கோங்களேன். ஏன் நார்மலாவே எடுங்க, ரொம்ப நீங்க அழுதிங்க வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒரு 10-15 மினிட்ஸ் டயர்ட் இருக்கும் உங்க உடம்புல. அப்படின்னு அழுதுட்டு அப்படியே சினிமால காட்டுற மாதிரி ஒரு அப்படி எந்திரிச்சு போய் எல்லாம் பண்ண முடியாது. இது வந்து வெரி நார்மல் ரியாக்ஷன். அதே மாதிரி ரொம்ப பரவச நிலை அடைந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த அந்த ஸ்டேட்ல வந்து டக்குன்னு நம்மளால ஷிஃப்ட் ஆக முடியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனந்த கண்ணீரா இருந்தா கூட இமீடியட்டா வந்து அந்த என்ன சொல்லுவீங்க அந்த நார்மல் ஜோன் வர முடியாது. கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ஃபியூ மில்லி செகண்ட்ஸ் காம் ஆயிட்டு தான் அவங்களால வர முடியும். அந்த டைம் யாராவது பேசினா கூட நம்மளுக்கு புரியாது. ரைட், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நான் சொல்றேன்னா, மாதாஜி நீங்க சொன்ன இந்த எக்ஸ்பிரஷன் எல்லாம் நான் பக்கத்து கோயிலுக்கு போனேன், கோயில் நுழையில போனேன், நான் பார்த்தேன். ஏன்னா நானும் பார்த்தேன், நிறைய பேரை பார்த்திருக்கோம் நம்ம ரோட்ல எப்படி ஆறுது அப்படியெல்லாம். சோ அதுவும் இதுவும் ஒண்ணு இல்லை அப்படின்றதுக்கோசரம் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். புரிஞ்சதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜல जलयन्त्रधारा ये चैवाः अश्रुजला आशापाशा लोकयाताभि चीलशकला. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு சின்ன தகவல், 92ல எங்க டாக்டர் வந்து மெடிக்கல் காலேஜுக்காக எக்ஸாம்ல இருந்தாங்க. அப்போ குறி வைக்கணும் அப்படின்னு எங்க வீட்டுல சொல்லிருந்தாங்க. வாய்ஸ் எக்கோ ஆகுது பிரபு. உங்க டாக்டர் மெடிக்கல் எழுதினா 92ல. சரி, அது போனா எங்க அப்பா வந்தாரு அந்த குறியில. நாங்க தந்தையா உட்காந்தோம். ஒவ்வொருத்தரா கூப்பிடுறாரு அவரு, முன்னவா ஏன் பின்னாடி முன்னவா கூட்டு பிறகு அதுக்கு ஒரு கேடு கேட்க சொன்னா கேட்டோம். மெடிக்கல் காலேஜ் கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும், நீ படிக்க வைக்கலாம்பா. இல்லப்பா இந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தா பேமெண்ட் சீட் வர மாதிரி இருக்குது, என்னால் முடியுமா தெரியல அப்படின்னா, இல்ல தவறாம உன்னால முடியும், முயற்சி பண்ணி செய்யும், இவ்வளவுதான். அதே மாதிரி ரிசல்ட் வந்து பேமெண்ட் சீட் வந்து சேர்த்தோம். அப்பெல்லாம் ரொம்ப பரவாயில்ல. பேமெண்ட் சீட்டு 75,000 நம்ம லோன் வாங்கி தான் போட்டு படிக்க வச்சோம். அதாவது சிலதெல்லாம் அந்த நேரத்துல அவங்க அந்த குறின்றது அந்த படத்தாண்ட உட்காந்து எல்லாம் ரெடி பண்ணி உட்காந்துருவாங்க. ஆனா மேக்சிமம் முதல்ல பார்த்துருந்தேன், ஒரு 2-3 பேர்ல உள்ள முதல்ல பார்த்துருந்தேன். அப்பதான் ரொம்ப நான் ஒத்துக்கிறேன் பிரபு. அது நீங்க சொல்றது வெரி டிஃப்ரெண்ட். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம அதுக்குன்னு பித்ரு பூஜை பண்ணிட்டே இருக்கணும்னு நான் சொல்லல. பட் பித்ருக்களும் இப்ப ஒரு வைஷ்ணவா ஆனோம்னா அவங்களோட ஆசையும் நிறைவேறும், அவங்க ரொம்ப சந்தோஷமும் படுவாங்க. பிரபு சொன்னது எவ்வளோ ட்ரூ அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எல்லாம் பேசுவோம் இல்லையா, நம்ம வந்து 1000 நம்ம சொல்லுவோம் இதெல்லாம் உண்மை இல்லை. பட் உண்மையா பாத்தீங்கன்னா அவங்க வந்து இருக்கிற கிரேவிங் வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ இவங்க சொல்றாங்க இல்ல, அதனால ஜானகிராமன் பிரபு வரப்போறதோ அப்போ ஆல்ரெடி ஸ்பிரிச்சுவலா இருக்கலாம், இல்ல வரப்போறாங்கன்ற ஃபீலிங் கூட தே வில் கெட். ஏன்னா எங்கேயோ வரப்போறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம், பட் நம்ம ஸ்லைட்டா நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னானா, அவர் ஏதோ ஒரு டிவோட்டியை மீட் பண்ணிக்கலாம், அவருக்கு அது டிவோட்டின்னு கூட தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இது நம்மளுக்கு தெரியாது, ஆனா பித்தர்களுக்கு வந்துடும், ஆஹா இவர் வைஷ்ணவ, அவங்க அவ்வளவு எக்ஸைட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி தீஸ் கம்யூனிகேஷன்ஸ் ஆர் தேர். ஆனா நம்ம அதை ஃபோக்கஸ் பண்றது நம்ம ஹைலைட். இப்போ இவ்வளவு பேசுறோம் இல்லையா, எங்க அப்பாவுக்கு வந்து படிப்பனா அவ்வளவு பிடிக்கும். எங்க அப்பாவே டாக்டர், சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட். படிப்பனா அவ்வளோ ஒரு கிரேஸ், எவ்வளவு கிரேஸ்னா எங்க அப்பா வந்து சொல்லிட்டே இருப்பாரு, ஐயோ நான் பார்க்கணும் படிக்கிறது. அப்கோர்ஸ்
அவர் வந்து இதுதான் படிக்கணும் அப்படின்னு என்ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணல. அவர் டாக்டர் ஆனாரு. பட் அவர் எப்பவுமே சொல்லுவார், நான் டாக்டர் ஆனா ஆனா எனக்கு இன்ஜினியர் ஆகணும்னு தான் ஆசை. பட் அதனால நீங்க எல்லாம் என்ன படிக்கணுமோ நீங்க இஷ்டப்படுங்க. அதனால எங்க அப்பா சைட்ல எல்லாருமே டாக்டர்ஸ். ஆனா நான் வந்து இப்போ வந்து மாறின உடனே அவர் ஒத்துக்கிட்டாரு. நீ MBA CFGP எல்லாம் பண்றதா இருந்தா ஓகே, உனக்கு என்ன விருப்பமோ பண்ணு அப்படின்னு ஃபோர்ஸே பண்ணல. அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணு விஷயத்துல சொல்றாரு, நான் படிக்கணும்னு. ஆனா அவர் வந்து என்னன்னா, நான் வந்து அப்படியே சொல்றாரு, நான் வந்து படிக்க வைப்பேன், பிரச்சனை இருந்தாலும் நான் படிக்க வைப்பேன், எப்படி இருந்தாலும் படிக்க வைக்கிறது நிறுத்த கூடாது அப்படின்னு. இதே வந்து இன்சிடென்ட் வந்து எங்க நாமினிஸ்டர் பிரபு சொன்னாரு, நீ வந்து என்ன ஆனாலும் நீ படிக்க வைக்கணும் அப்படின்னு. எப்படி சுச்சுவேஷன் மாறிச்சுன்னா, இது வந்து நான் அதை மறந்து கூட போயிட்டேன் ஃப்ராங்கா. இப்போ என் பொண்ணு போயிட்டு ஏதோ ஒரு ரீசன்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சைன் பண்ணோம் இல்லையா அப்படின்னு. சரி ஓகே, நான் போனேன் இல்லையா சிக்னேச்சர்ல. இது நீங்க நம்பவே மாட்டீங்க, நானே இது வந்து எனக்கு ஸ்ட்ரைக் கூட ஆகல. யூஸ்வலா வந்து எங்க போனாலும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து ஃபாதர் பேரு இருக்கிறது சர்ப்ரைஸ் இல்ல, ஹஸ்பண்ட் பேர் இருக்கிறதும் சர்ப்ரைஸ் இல்ல, அது ஓகே. ஆனா ஒரு கிராண்ட் சைல்டுக்கு வந்து கிராண்ட் ஃபாதர் பேர் எல்லாம் இருக்கவே இருக்காது. அதுவும் கார்டியனா இருந்தா ஓகே, எங்க அப்பா கார்டியன் இல்ல, அவர் இல்ல கூட இல்ல. ஆனா அந்த பர்டிகுலர் ஃபார்ம்ல வந்து நான் பாக்குறேன், டாட்டர் ஆஃப் ராதிகான்னு இருந்துட்டு எங்க அப்பா பேர் வேற அங்க வந்துச்சு. நானே ஷாக் ஆயிட்டேன், எப்படிடா அப்படின்னு. அப்போ வந்து வந்து என்னன்னா கேட்டிருக்காங்க. அது வந்து என்கிட்ட கேட்க கூட இல்ல, என் பொண்ணு கிட்ட கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா என்னோட பாஸ்போர்ட் டீடைல் இருந்து ரிவைவ் பண்ணிருப்பாங்க. ஆனா அதுல வந்து கிளியரா வந்து டாட்டர் ஆஃப் டாக்டர் AM ஹரிநாத் பாபுன்றது அந்த டாக்குமெண்ட்ல இருக்கு. என்னால வந்து எனக்கு அப்ப ஸ்ட்ரைக் ஆகல, நான் பாட்டுக்கு சைன் பண்ணிட்டு வந்தேன். காப்பி எடுத்து பாக்கச்சே வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க, பாத்தியா என்னதான் இருந்தாலும் அவருக்கு அந்த ஆசை படிக்கணும் பொண்ணு அப்படி, அதாவது நான் படிச்சதுல என் பேத்தி படிக்கணும்ன்ற ஆசை வந்து எப்படி இருக்குன்னா, பிரபு சொன்ன மாதிரி அது இட்ஸ் எக்ஸ்பிரசிங் ஏதோ ஒரு ஃபார்ம்ல வருது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து பேயி பூதம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, இது பரமாத்மா. நாமினிஷ பிரபு சொன்னாரு, நல்ல ஆத்மாக்களுக்கு பரமாத்மாவா இருக்கிறவர் அவர் கம்யூனிகேட் பண்ணி அந்த ஆசைகளை நிறைவேற்றுவாரு அப்படின்னு. சோ இப்போ இவருக்கு வந்து கேட்டது கூட என்னன்னா, அந்த பரமாத்மா அவர் மனசுக்குள்ள இருக்கிறது கம்யூனிகேட் பண்ணி விஷ்ணுக்கு சொல்லி அவர் பித்ருக்களை ரிலீஸ் பண்ணி அந்த மாதிரி கம்யூனிகேஷன் வருதா. அதனால நம்ம டைரக்டா பித்ருக்களை பூஜை பண்ணணும்னு இல்லை, நம்ம பண்றது விஷ்ணு தான். நாங்க வந்து நிஜமா சொல்லணும்னா எங்க அப்பா போட்டோ கூட வீட்டுல, அதாவது குரூப் போட்டோ இருக்கு, நாங்க எல்லாம் சேர்ந்து எடுத்த போட்டோ தனியா போட்டு மாலை போட்டு கூட நான் வச்சது இல்லை எப்பவுமே. அப்படி இருக்கச்சே கூட அந்த விஷ்ணுவை கும்பிடுற நம்மளால, உங்களால கூட வச்சுக்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்கிறதால எங்கேயோ இருக்கிறவர், நாங்க அதை பத்தி பேச கூட இல்லை அந்த டைம். அவரோட ஆசை கூட நிறைவேறுச்சுன்னா அதுதான் சொல்றாங்கல்ல பித்ருக்கள். இங்க பாருங்க, இவரோட பயத்தையும் அவர் தீர்த்து வச்சாரு, இங்க அவரோட ஆசையும் நிறைவேறுச்சு. எதுக்குன்னா இப்போ அந்த இது நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதனால வந்து அவங்களுக்கு போக்கஸ் பண்ணி பண்ணணும் தேவையில்லை, நம்ம வேலையை செஞ்சாலே அவங்களோட ஆசையும் நிறைவேறிடும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல சொல்லணும்னு, பிரபு சொன்ன உடனே நான் இது சொல்லணும்னு நினைச்சேன். அதனால வந்து எவ்ரிதிங் comes and falls in place if you focus on கிருஷ்ணான்ற மாதிரி, கிருஷ்ணரை பத்தி நினைச்சோம்னா மத்ததெல்லாம் எல்லாமே ஆகும். நம்மளோட ஆசைகள், நம்ம பித்ருக்களோட ஆசைகள், நம்ம வரப்போற ஜெனரேஷனோட ஆசைகள். இது ஏன் நான் சொல்றேன்னா, இவங்களுக்கு எல்லாருக்குமே மோட்சம் கேரண்டி. இந்த லைஃப் டைம் ஆனா இல்ல, இட் மேபி நெக்ஸ்ட் லைஃப் டைம், பட் தேவையில்லை. பட் எவ்வளோ ஜெனரேஷன்ஸா இருக்கிற லைஃப் டைமும் அவங்களுக்கு வந்து பியூரிஃபிகேஷனும் நடக்கும். அவங்க வந்து சேர வேண்டிய டெஸ்டினேஷன் கோலோகம் சேரத்துக்கு நம்ம வந்து செயல் செய்வோம் அப்படின்றத நம்ம நினைச்சுக்கணும். சோ அதனாலதான் இது சொன்னேன். இத படிக்கலையா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு ஃபார் ஷேரிங். ஹரே கிருஷ்ணா. ஜலயந்திர தாராயே சேவாஹ அஸ்ரு ஜலா ஆஷே பாஷே லோக ஜயதா பீஜீல शकला जलयद्रधर जैसे वहे असुजल ஆஷாபாசே லோக ஜத பிஜில சகல. மகாபிரபுவின் கண்களிலிருந்து கண்ணீர் பீற்று குழலிலிருந்து வருவது போல் பீறிட்டு வந்தது. அவரை சுற்றி இருந்த எல்லா மக்களும் நனைந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வளோ தண்ணி வருது, இது வந்து நம்ம நினைப்போம் அச்சா அப்படி வருமா. லாஸ்ட் டைம் பத்மா மாதா கேட்டாங்க, அப்படி எப்படி மாதாஜி, எப்படி என்னால ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சிலர் அழுவாங்க, சோகத்துலதான் சொல்றாங்க, அப்படியே அழுவாங்க அப்படின்னு. நம்மளுக்கே வந்து எப்படிடா இவங்க இப்படி அழுறாங்க, பாவம் இவங்களுக்கு எவ்வளவு வருத்தமோ, எவ்வளவு நாள் சேர்த்து வச்ச அழுகையோ அப்படி கொட்டுறது அப்படின்னு நினைப்போம். ரைட்டு, ஜென்ரலா சொல்றேன். சில தடவை நம்ம எக்ஸைட் ஆனாலும் சோகம் ஆனாலே நம்மளுக்கே கொஞ்சம் நம்ம லெவல்ல விடையே நம்ம ஜாஸ்தியா நம்மளுக்கு வரும். அப்படி இருக்கச்சே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவுக்கு அவ்வளோ ஒரு பிரியம் ஜெகநாத் மேல, அப்படி அவருக்கு ஆசை. இது வந்து மிக்ஸ்டு காம்பினேஷன். என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சேர்றாங்க ரெண்டு பேரும் அன்ற டைம் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இங்க வெளிப்படுறது அப்படின்னு பாக்குறோம். நான் உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்வி நேத்து என்ன கேட்டேன்னு சொல்லுங்க. நேத்து வந்து
யார் வந்து விஸ்வாமித்திரர் வந்து யாரை எட்டி உதைச்சாரு அப்படின்ட்டு மாதாஜி. ஓகே, அது ஒண்ணு கேட்டேன். இன்னொரு கேள்வியும் கேட்டேன் முந்தானத்து. என்ன கேட்டீங்க மாதாஜி? ஸ்பெசிபிக்கா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா ஜெகநாத் யாத்திராவை பத்தியே நான் ஒண்ணு சொன்னேன். அதாவது கிளீனிங் ஆஃப் கோயில் நடக்கிறச்சே மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன். குண்டிச்சா கோயில்ல இவர் வந்து கொஞ்ச நாள் தங்குறாரு ஜெகநாத். எதுக்குன்னு கேட்டேன். நீங்க வந்து என்ன சொன்னீங்க, உடம்பு சரியா இல்லைன்னு. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் எக்ஸ்டர்னல் ரீசன். நிஜமா ஜெகநாத் எல்லாம் உடம்பு சரியா இல்லாம ஆகாது. பட் ஒரு பர்டிகுலர் ரீசன்னால அவர் அந்த லீலை புரியுறாரு. நரசிம்மர் ஏன் வந்தார்? தேவியோட இருக்கிறதுக்காக அந்த 15 நாள் அங்க அவர் இருப்பார் யாரோட மாதாஜி. இருக்கிறது? அந்த ஜெகநாதர் வந்து அவங்க துணைவியரோட வெரி லீலைகள் நைஸ், செய்ய சூப்பர், எக்ஸலண்ட். அதாவது இத வந்து கட்டின இவருக்கு இந்த கோயில் கட்டினவர் யாரு? பிரதாபருத்ரன் போட்டிருந்தாங்க மாதாஜி. போன இதுல வந்து பிரதாபருத்ரன் வந்து போன இதுல வந்து அவரு கட்டினாருன்னு சொல்லி போட்டிருந்தாங்க சோ நீங்க அப்படியே திங்க் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு ஞாபகப்படுத்துங்க. நாளைக்கு நான் இந்த கதையை சொல்றேன். ஏன்னா நீங்க இன்னைக்கு ஞாபகப்படுத்தல, அதனால இன்னைக்கு கதை கேன்சல். நம்ம படிக்கிறோம். முடிஞ்சதே சொல்லலான்ட்டு இருந்தேன் மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். சோ நாளைக்கு சொல்றேன் கதை. நாளைக்கு சொல்றேன். அதுக்குதான் சொல்றேன். டைம் இருக்கும். இப்ப வந்து தானிஷிமா வந்தா இன்டரப்ட் ஆயிடும். நாளைக்கு நான் எடுத்த உடனே இந்த கதையை சொல்றேன். ஞாபகப்படுத்துங்க. எட்டி உதைச்சது யாரு மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு வாங்க. அது வந்து சைத்தன்யா எப்படி நித்யானந்தா சைத்தன்யாவா அடிப்பார்? நித்யானந்தா வந்து ஒருத்தர் எட்டி உடைச்சார். அந்த ஆன்சரும் நான் நாளைக்கு சொல்றேன். வாஞ்சா கல்பதரிபியஸ்ச கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.